वेलकम टू मॉडर्न सीएससी केमिस्ट्री नम्बर वो आसिटोड अलग बेसोड़े स्ट्रेंथ वलिम पाक आसिट अलग बेसुए कॉन्सट्रेशन वह पातम अंसट्रेशन यूस पड़ी स्ट्रेंथ पाकोद कॉन्सट्रेशन समटम्स टेन पवर माइनस सेवन एट अंतमी रोम लो कॉन्सट्रेशन इट विल बी डिफिकल्ट टू लर्न अंतमारीबाद रोम सरीर कुछ पढ़ कष्ट और ईसिया टर्म दट इज कॉल्ड अस पीहेच टर्म पीहेच टर्म अभी प्रिसेंस डिहाइडिंग अभी फ्रेंच टर्म सोरेंसन अभी साइंटिस्ट वो इंप्लीमेंट पड़ा पीहेच सिग्निफिकेंस अब वो रोम लो कॉन्सट्रेशन टेन पावर माइनस सेवन टेन पावर माइनस अब जस्ट नंबर वो सेवन पॉइंट वन सेवन पॉइंट टू टू पॉइंट वन टू पॉइंट थ्री इतमी वो वे मियर नंबर वो मियर नंबर वह मारे आसिड स्ट्रेंथ कैपिटी पीहेच पीहेच स्केल डेफिनेशन पाँच पीहेच अलगीडे पीहेच अलगे वरयरे फर्स्ट पाकपो पीहेच ईक्वल माइनस लॉग H3O प्लस टू दि बेस 10 हाइड्रोनियम आयन कॉन्सेंट्रेशन अलग हाइड्रोजन आयन कॉन्सेंट्रेशन ना हाइड्रोजन आयन कॉन्सेंट्रेशन हाइड्रोनियम आयन कॉन्सेंट्रेशन अद्क वो लागरिथम टू दि बेस 10 हाइड्रोनियम आयन चरीव अलग हाइड्रोजन आयन चरीवे मड़के की मड़के अमान पत्मान सो इतनी डिफेन पड़े इंग्लिश डिफेन पड़े अब पाते चलें पीहेच इज डिफेन्ड अस दि नेगेटिव लागरिथम ऑफ हाइड्रोनियम आयन कॉन्सेंट्रेशन टू दि बेस 10 पाते चलो पीहेच इज डिफेन्ड अस दि नेगेटिव लागरिथम ऑफ हाइड्रोनियम आयन कॉन्सेंट्रेशन टू दि बेस 10 तमिल मीडियम स्टूडेंट्स अभी रिवर्स हाइड्रोनियम आयन चरीव पत्ते अड़पड़क मड़क एदर्मी हाइड्रोनियम आयन चरीव पत् अगर अलग अडमान मड़क एदर्मी पीहेच डेफिनेशन इन माइनसोड सिग्निफिकेंस अब टर्मी मुना फार्मूला माइनसा सिग्निफिकेंस टर्म कुछ टर्म टर्म कुमें अब हाइड्रोनियम आयन कॉन्सेंट्रेशन हाइड्रोनियम आयन कॉन्सेंट्रेशन पीहेच वैल्यू वो सिग्निफिकेंस ऑफ दि नेगेटिव साइन अंतरुन मुख्यत्म हाइड्रोजन आयन सेरीव अधिकोद पीहेच मेटर हाइड्रोनियम आयन कॉन्सेंट्रेशन इनक्रीस पीहेच डिक्रीस पीहेच माइनस लॉग H3O प्लस मुना पड़ोना और जीरो ऐसा जीरो वैल्यू मारप माइनस लॉग H3O प्लस पक प्लस पीहेच पक प्लस पीहेच पक माइनस पीहेच आगे जीरो माइनस पीहेच रे पकना आंटी लॉग पक आंटी लॉग लॉग पटो H3O प्लस आयन कॉन्सेंट्रेशन सो वी कैन फाइंड द वैल्यू ऑफ पीहेच वैल्यू ऑफ कॉन्सेंट्रेशन ऑफ हाइड्रोजन आयन फ्रॉम पीहेच इं पा फॉलो पड़ी हाइड्रोजन आयन कॉन्सेंट्रेशन पीहेच कंपिड़ों पीहेच वी कैन फाइंड द हाइड्रोनियम आयन कॉन्सेंट्रेशन हाइड्रोजन आयन कॉन्सेंट्रेशन पड़ी कुछ पीहेच कलचर जीरो कलचे आंटिला पीहेच जीरो कलच अरकूर वैल्यू के आंटिला वी कैन गेट दि वैल्यू ऑफ हाइड्रोनियम आयन और हाइड्रोजन आयन कॉन्सेंट्रेशन पीहेच मे वो पूज्य कल्चिटे अगर वो एर्मे आंटिला पीहेच की सुनमो अदार पीहेच पीहेच माइनस लॉग H प्लस मारे पीओहच माइनस लॉग ओहच माइनस टू दि बेस 10 हाइड्रोनियम हाइड्रॉक्सिल आयन कॉन्सेंट्रेशन लॉग वैल्यू नेगेटिव वैल्यू हाइड्रॉक्सिल आयन सर पत्ते अगर मड़क मेप पीओहच सॉल्यूशंस वो मूण वह पड़ी न्यूट्रल सॉल्यूशन एसिडिक सॉल्यूशन बेसिक सॉल्यूशन अब नडनिले करेसल अमिल करेसल कार करेसल मुदल नडनिले करेसल न्यूट्रल सॉल्यूशन और न्यूट्रल सॉल्यूशन हाइड्रोनियम आयन कॉन्सेंट्रेशन हाइड्रॉक्सिल आयन कॉन्सेंट्रेशन ईक्वल ईक्वल इत वो एसिडिक नेचर कारण बेसिक नेचर कारण अभी अम्ल तमें कार तमें रेपुर ईक्वल रेडे ईक्वल टेन पर माइनस सेवन मोलार ईक्वल पीहेच के फॉलो पीहेच माइनस लॉग ऑफ H प्लस और न्यूट्रल सॉल्यूशन H प्लस H प्लस H3O प्लस H प्लस वैल्यू टेन पावर माइनस सेवन अंतरिना जीरो अर्थ जीरो ने क्लास लॉग पाक टेन पावर माइनस सेवन अगर लॉग एना बार सेवन पत्क वैल्यू अड़क पवर लॉग अवन कल्बा माइनस माइनस प्लस आवन सो
பிஹெச்சோட வேல்யூ வந்து 7, பிஹெச் மதிப்பு வந்து 7. அப்போ ஒரு நியூட்ரல் சொல்யூஷன், ஒரு நடுநிலை கரைசலுக்கு வந்து பிஹெச் மதிப்பு வந்து 7 இருக்கு. அதே மாதிரி பிஓஹெச் நம்முடைய போகிறோம், பிஓஹெச் கூட்டு மைனஸ் லாக் ஆஃப் ஓஹெச் மைனஸ் ஓஹெச் மைனஸோட வேல்யூவில் 10⁻⁷. இதே மாதிரி கண்டுபிடிச்சா என்ன வரும், பிஓஹெச் கூட்டு 7 வரும். அப்போ நியூட்ரல் சொல்யூஷனாக இருக்கும்போது பிஹெச்சோட வேல்யூவும் பிஹெச்சோட வேல்யூ எப்படின்னா ஈக்குவலாக இருக்கும், 7 இருக்கும். பிஹெச் பிஓஹெச் ரெண்டு எதுக்கு ஈக்குவலாக இருக்கும், 7 இருக்கும். நியூட்ரல் சொல்யூஷன் தென் அசிடிக் சொல்யூஷன் அமில கரைசல். அசிடிக் சொல்யூஷனில் வந்து அமிலத்தன்மைக்கு எது காரணமாக இருக்கும், அசிரோபுளஸ் அயன் காரணம். அது வந்து எதாக கரலே அதிகமாக இருக்கும், ஓஹெச் மைனஸ் அயனோட கான்சன்ட்ரேஷன் கரலே அதிகமாக இருக்கும். ஹைட்ரோனிமைனினுடைய செறிவு வந்து ஹைட்ராக்சலினுடைய செறிவை காட்டிலையும் அதிகமாக இருக்கும். எவ்வளோ அதிகமாக 10⁻⁷ காட்டிலையும் இது வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு என்ன இருந்தது, 10⁻⁷ காட்டிலும் அதிகமான ஒரு வேல்யூ, 10⁻⁷ காட்டில் அதிகமான வேல்யூனா 10⁻⁶, 10⁻⁵, 10⁻⁴ அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு என்ன எடுத்துருக்கேன், 10⁻⁴ எடுத்துருக்கோம். ஃபார்முலா அப்ளை பண்ணுறோம், பிஹெச் ஈக்குவல் மைனஸ் லாக் ஆஃப் ஹெச் ப்ளஸ் அயன் கான்சன்ட்ரேஷன் சொல்லியிருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு என்ன எடுத்துருக்கோம், 10⁻⁴ எடுத்துருக்கோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் 0 இதை இதை கழிக்கணும், 10 என்ன எடுக்கிறோக்கோ அதுதான் லா அதனுடைய லாக் பார் 4 கழிச்சா என்ன வரும், 4. அப்போ பிஹெச் என்ன வருது, 4. இப்போ பிஹெச் 4 எப்படி இருக்குது, இட் இஸ் லெஸ் தென் 7. அப்போ ஒரு அசிடிக் சொல்யூஷனாக இருந்ததுன்னா பிஹெச் இந்த முறையில் இட் இஸ் ஆல்வேஸ் லெஸ் தென் 7. ஒரு அமில கரைசலாக இருந்தால் பிஹெச் மதிப்பு எப்பொழுதும் 7 விட குறைவாக இருக்கும். தென் பேசிக் சொல்யூஷன். இப்போ பேசிக் சொல்யூஷனில் அசிரோ ப்ளஸ் வந்து எப்போ இருக்கணும், ஓஹெச் மைனஸாக காட்டிலும் கம்மியாக இருக்கணும், குறைவாக இருக்கணும். இந்த கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஹைட்ரோனியம் கான்சன்ட்ரேஷன் மஸ்ட் லெஸ் தென் தி கான்சன்ட்ரேஷன் ஆஃப் தி ஹைட்ராக்சிலேயான். அப்போ குறைச்சிருக்கேன் என்ன சொல்லியிருக்கோம், 10⁻⁷ குறைச்ச ஒரு வேல்யூ என்னது, 10⁻⁸, 9, 10 கொடுக்கும்போது நான் எக்ஸாம்பிளுக்கு என்ன எடுத்துருக்கேன், 10 எடுத்துருக்கேன். இதே மெத்தடில் ஏற்கனவே சொன்ன மெத்தடில் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது 0⁻⁴ கொடுக்கும்போது நான் வரேன் 10 வரும். இப்போ பிஹெச் என்ன வந்திருக்கு, 10 வந்திருக்கு. இந்த 10 எப்போ இட் இஸ் கிரேட்டர் தென் 7. அப்போ நியூட்ரல் சொல்யூஷனாக இருந்தால் பிஹெச் எப்படி இருக்கும், 7. நியூட்ரலுக்கு வந்து பிஹெச் வந்து 7. அசிடிக் சொல்யூஷனாக இருந்தால் கிரேட்டர் தேன் 7, சாரி லெஸ் தேன் 7. பேசிக் சொல்யூஷனாக இருந்தால் கிரேட்டர் தேன் 7. நியூட்ரல் சொல்யூஷனுக்கு பிஹெச் 7 இருக்கும், அமில கரைசலுக்கு 7 விட குறைவாக இருக்கும், கார கரைசலுக்கு 7 விட அதிகமாக இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ பிஹெச் பிஓஹெச் ரெண்டு கண்டுபிடிச்சிருக்கோம், ரெண்டுக்குள்ள ரிலேஷன் பார்க்கணும். ரிலேஷன் பண்ணி பிஹெச் அண்ட் பிஓஹெச், பிஹெச்க்கும் பிஓஹெச் கிடைப்பட்ட தொடர்பு ரெண்டே ஆட் பண்ணிருக்கும், பிஹெச் பிஓஹெச் ஆட் பண்ணிருக்கும். பிஹெச்சோட வேல்யூ என்னது, மைனஸ் லாக் ஹச்சரியோ ப்ளஸ். பிஓஹெச்சோட அது மாதிரி மைனஸ் லாக் ஓஹெச் மைனஸ் எடுத்துருக்குறோம். இதில் வந்து மைனஸை காமன் எடுத்துல, மைனஸை காமன் எடுத்தால் என்ன வரும், லாக் ஆஃப் ஹச்சரியோ ப்ளஸ் ப்ளஸ் லாக் ஆஃப் ஓஹெச் மைனஸ் எடுத்துருக்குறோம். நம்ம ஏற்கனவே சொல்லி லாகத்தில் வந்து மல்டிப்ளிகேஷன் வந்து அடிஷனாக எழுதலாம், அது மாதிரி அடிஷனல் மல்டிப்ளிகேஷன் எடுக்கலாம். இப்போ ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம், ஹச்சரியோ ப்ளஸையும் ஓஹெச் மைனஸையும் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம். இந்த ஹச்சரியோ ப்ளஸ் அயனுடைய கான்சன்ட்ரேஷனையும் ஓஹெச் மைனஸ் அயனுடைய கான்சன்ட்ரேஷனையும் மல்டிப்ளை பண்ணி வந்தால் அந்த வேல்யூ வந்து கேடபிள்யூ, விச் இஸ் கால்ட் அஸ் அயானிக் ப்ராடக்ட் ஆஃப் வாட்டர். ஹைட்ரோனியம் அயனி சரி, ஹைட்ராக்சில் அயனி சரி, ரெண்டையும் பெருக்கிறப்படைய பெருக்கல் குழந்த எக்ஸாம் இருக்கும், கேடபிள்யூ சாமாக இருக்கும். இந்த கேடபிள்யூ வந்து நீரின் அயனி பெருக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அப்போ பிஹெச்சையும் பிஓஹெச்சையும் கூட்டா எக்ஸாமாக இருக்குது, இது கேடபிள்யூ. எப்படி பிஹெச் என்ன சொல்லணும், மைனஸ் லாக் ஹச் ப்ளஸ். இப்போ இந்த மைனஸ் லாக் இருக்கிற இடத்துல தான் என்ன இருக்குது, பி இருக்குது. அது மாதிரி மைனஸ் லாக் 10 இருக்கிறதுனால இந்த மைனஸ் லாக் 10 இருக்கிறதுல பி போடுறோம். அப்போ பி கேடபிள்யூ, அப்போ பிஹெச்சையும் பிஓஹெச்சையும் கூட்டா எக்ஸாம் பண்ணால் பி கேடபிள்யூ சாமாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டுக்குள்ள ரிலேஷன் அது பிஹெச் ப்ளஸ் பிஓஹெச் கூட பி கேடபிள்யூ. கேடபிள்யூங்கிறனால அயனிக் ப்ராடக்ட் ஆஃப் வாட்டர், நீரினுடைய அயனிக் ப்ராடக்ட். இப்போ கேடபிள்யூட வேல்யூ வந்து 10⁻⁴. இப்போ பிகேடபிள்யூ ஈக்குவல் டு இந்த ஃபார்முலா சப்ஸ்டிட்யூட் பண்ணுறோம், பிகேடபிள்யூ ஈக்குவல் டு மைனஸ் பிகேடபிள்யூ ஈக்குவல் டு மைனஸ் லாக் ஆஃப் கேடபிள்யூ. கேடபிள்யூ வேல்யூ என்னது, 10⁻⁴. இப்போ 0 10⁻⁴ சப்ராக்ட் பண்ணும்போது நான் வரும் 14 வரும். ஸோ பிகேடபிள்யூ ஈக்குவல் டு 14. இப்போ பிஹெச்சையும் பிஓஹெச்சையும் கூட்டு நான் வரணும்னா 14 அப்படின்னா பிஹெச் ப்ளஸ் பிஓஹெச் ஈக்குவல் டு 14. இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம், 7 நியூட்ரல், 7 அகாண்டு குறைச்சி 6, 5, 4 இப்படிலாம் வந்து என்னது, இது வந்து பிஹெச் சொல்யூஷன். பிஹெச் வந்து 7 நியூட்ரல், 6, 5, 4 இப்படிலாம் வந்து அசிடிக், 8, 9, 10 இப்படிலாம் வந்து பேசிக். சரி, இது பிஹெச் கொடுக்கும்போது. பிஓஹெச் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாமல் பிஓஹெச் பில் 12 கொடுக்குறாங்க. முதல்ல எதாவது மாற்றிங்கன்னா பிஹெச்சை மாற்றிங்க, பிஹெச் எவ்வளவு 2 எப்படி கண்டுபிடிச்சிருக்கோம், பிஹெச் ப்ளஸ் பிஓஹெச் ஈக்குவல் டு 14 ஃபார்முலா. பிஓஹெச் எவ்வளவு 12, அப்போ பிஹெச் எவ்வளோ இருக்கும், 2 இருக்கும். அப்போ பிஹெச் உழவு 2, பிஹெச் 2 என்ன வரும், இந்த ரேஞ்சில் வந்துடும், 6, 5, 4, 3, 2, 1 இதெல்லாம் என்ன சொல்லியிருக்கோம், அசிடிக் சொல்யூஷன் சொல்லியிருக்கோம். அதனால் ஒரு பிஹெச் வேல்யூவோ இல்லை பிஓஹெச் வேல்யூ கொடுத்து அசிடிக்காக பேசிக்காக நியூட்ரல் கேட்டாங்கன்னா பிஹெச் கொடுத்தா டைரெக்டாக பார்த்தலாம், 7 நியூட்ரல்,
ஏலக்காடில் கம்மினா அஸ்டிக் ஏலக்காட்டில் எதுனா பேசிக் சொல்லணும் பிஓஹெச் கொடுத்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் அதை பிஹெச்சாக மாற்றிக்கணும் எப்படி பிஹெச்சாக மாற்றணும் 14லேருந்து கழிக்கணும் பிஓஹெச்லேருந்து பிஹெச் கண்டுபிடிக்கிற என்ன பண்ணும் 14லேருந்து கழிச்சிடும் கழிச்சு என்ன வருது ரெண்டு ரெண்டு பெரிய ரேஞ்சில் இந்த ரேஞ்சில் வரதுனால இது வந்து அஸ்டிக் சப்போஸ் பிஓஹெச் 5 அப்படின்னு வச்சு அப்போ பிஹெச் என்ன வரும் கழி 14 கழிச்சா 9 எங்கே வரும் இங்கே வருது அப்போ என்ன சொல்லணும் பேசிக் காரக்கரைச்சல்னு சொல்லி சொல்லணும் அதனால் பிஹெச்னா டைரெக்டாக பார்த்தாங்க பிஓஹெச் கொடுத்தாங்கன்னா 14லேருந்து கழிச்சு பிஹெச்சாக மாற்றி கழிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும் ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று போட்டுருக்குறோம் பிஹெச் ஈக்குவல் ஒரு 0.001 மோலார் ஹெச்சியலுக்கு பிஹெச் வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க ஃபார்ம் என்னது இந்த கான்சன்ட்ரேஷனாக பிஹெச் கண்டுபிடிக்கணும் பிஹெச் ஈக்குவல் டு மைனஸ் லாக் ஆஃப் ஃபஸ்ட் ரியோ ப்ளஸ் 0.001 எப்படி எழுதியிருக்கேன் 10^-3 எழுதியிருக்கேன் இப்போ 0-3 என்ன வரும் 3 வந்து பிஹெச் வந்து 3 சரி இப்போ சிம்பிளாக அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணுறோம் இதே இது வந்து இன்னொரு கணக்கு கொடுத்துருக்காங்க பிஹெச் ஈக்குவல் டு 10^-7 மோலார் ஹெச்சிஎல் இப்படி கொடுத்தா பிஹெச் ஈக்குவல் டு மைனஸ் லாக் ஹெச் ப்ளஸ் இந்த ஹெச் ப்ளஸ் இருக்கிற இடத்துல 10^-7 அப்படியே அப்ளை பண்ண முடியாது இதில் அப்படியே அப்ளை பண்ணிட்டோம் இங்கே என்ன பண்ணல அப்படியே 10^-7 அப்ளை பண்ண முடியும் ஏன் அப்ளை பண்ணக்கூடாதுன்னா இந்த கான்சன்ட்ரேஷன் வந்து 10^-6 அதுவோ அதற்கு அதிகம் குறைவாக இருந்தாலோ வாட்டரில் என்ன இருக்கும் வாட்டர் எப்படி புரியும் ஹெச் ப்ளஸ்ஸாக ஓஹெச் மைனஸாக புரியும் இல்லையா அதுலேருந்து வரக்கூடிய ஹெச் ப்ளஸ்ஸையும் எடுத்துக்கணும் இதில் ஏன் எடுத்துக்கலன்னா இதில் இந்த கான்சன்ட்ரேஷன் வந்து ரொம்ப எக்ஸஸாக இருக்கிறனால வாட்டர்லேருந்து வரக்கூடிய ஹெச் ப்ளஸ் வந்து நெக்லெக்ட் பண்ணிடலாம் எப்போ நெக்லெக்ட் பண்ண முடியாது கான்சன்ட்ரேஷன் வந்து 10^-6 அதை காட்டிலையும் குறைவாக இருந்தால் ஹச் வாட்டர்லேருந்து வரக்கூடிய ஹெச் ப்ளஸ் என்னோட கான்சன்ட்ரேஷன் நெக்லெக்ட் பண்ணக்கூடியங்கிற முக்கியமான பாயிண்ட் இதில் நெக்லெக்ட் பண்ணிட்டோம் காரணம் இது கான்சன்ட்ரேஷன் அதிகம் இதில் வந்து 10^-6 கான்சன்ட்ரேஷன் குறைவு ஸோ 10^-6 அதை காரணம் குறைவாக இருந்தால் வாட்டரோட கான்சன்ட்ரேஷன் வந்து வாட்டரில் வரக்கூடிய ஹெச் ப்ளஸ் கான்சன்ட்ரேஷன் நெக்லெக்ட் பண்ணக்கூடாதுங்கிறது தெரிஞ்சு வச்சுருந்தேன் இப்போ 10^-7 எதுலேருந்து வந்தது வாட்டர்லேருந்து வந்தது இந்த 10^-7 கணக்கு படி 10^-7 ரெண்டு 10^-7 இருக்கு அப்போ 2 × 2 ஆட் பண்ணால் 2 × 10^-7 ஃபார்ம் என்னது பிஹெச் ஈக்குவல் டு மைனஸ் லாக் ஆஃப் 2 × 10^-7 0லேருந்து இதுக்கு லாக் தான் பார்த்து கழிக்கணும் √7 பத்துக்கு என்ன பவர் இருக்கோ அதான் லாக் தான் அப்படி போட்டாச்சு ரெண்டுக்கு லாக் வந்து 3010 கழிச்சு பட்டன் ஆகும்னா 6.6990 பிஹெச் வந்து 6.69 இதில் ஞாபகம் வச்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னென்னா ஹையர் கான்சன்ட்ரேஷனாக நம்ம ஃபார்முலாவில் டைரெக்டாக ஹெச் ப்ளஸ் வெளியே அப்ளை பண்ணலாம் 10^-6 ஆர் அதை காட்டிலும் கம்மியாக ஹெச் ப்ளஸ் ஐயன் கான்சன்ட்ரேஷன் தான் டைரெக்டாக ஃபார்முலாவில் அப்ளை பண்ணக்கூடிய எதோட கான்சன்ட்ரேஷன் சேர்த்துக்கிட்டா வாட்டர்லேருந்து வரக்கூடிய ஹெச் ப்ளஸ் ஐயன் கான்சன்ட்ரேஷன் ஆட் பண்ணி தான் பிஹெச் கண்டுபிடிக்கும்